ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில மூணு பேர் அட்டன் ஆயிட்டாங்க. அம்மாவும் பையனும் சோறும் பால் மீன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜாக்குக்கு தனியா மீன் வச்சுட்டேன். ஜாக் சாப்பிட்டுட்டு இருக்கான். வர வர இந்த பையனுக்கும் அவனுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. இப்ப பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்கு. இப்ப பால் குடிச்சிட்டு இருக்கானா, அவன் மீன் திண்டுகிட்டு இருக்கான். அதனால கம்முன்னு இருக்கான். மீன் சரியா போச்சு, இப்போ ஒரு சவுண்டு அம்மா குடிக்கிறாரு. அந்த அம்மா சோறு சாப்பிடுது. மூணு பேருக்கு ஆளுக்கு தனித்தனி பிளேட் வச்சாச்சு. தனித்தனி பிளேட்ல ஒவ்வொருத்தவங்க தனித்தனியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க பால் குடிக்கிறாங்க, ஒருத்தவங்க சோறு திங்கிறாங்க, ஒருத்தவங்க மீன் திங்கிறாங்க. மூணு பேருக்கும் சோறு தால மீன் வச்சேன். அவருங்க வந்து மீன் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இவர் மெதுவா திண்டுகிட்டு இருக்காரு. அந்த அம்மா கத்தி கத்தி வாங்கி தின்னுடுச்சு. அப்பே சாப்பிட்டேடி, இந்த பெருபா பால் குடிக்கிறாம்பா நரிப்பைய, இந்த பெருபா உனக்கு வச்ச பால குடிக்கிறாம்பா. ஏக்கோ ஆமா, அந்த வீட்லயும் சாப்பிட்டுக்குது, இங்கேயும் வந்து சாப்பிட்டுக்குது. ஆனா ஜாக்குப்பியா யார் வீட்லயும் சாப்பிட மாட்டான்பா. திங்கிறதுக்கு தான் இங்கதான் வருவோம். அதனாலதான் இங்க வந்து வந்து பறப்பான் நம்ம கிட்ட. இத அந்த வீட்டுல இதுக்கெல்லாம் போடுறாங்களா என்னன்னு தெரியல. மிச்ச மீதி இருந்தா ஏதாச்சும் போடுவாங்க. இதுங்களுக்குன்னு தனியாலாம் கவனிக்க மாட்டாங்க. கொலையிலேதான் கிடக்குது. அது வீட்டுக்குள்ள போற மாதிரி தெரியல. இங்கதான் வீட்டுக்கு வந்து தூங்குறாங்க எல்லாம். அம்மு தங்கு பிள்ளை, ஜாக்கு பிள்ளைக்கு நைட்டு மாட்டி விட்ட ரோப்பு அப்படியே நைட்டு ஃபுல்லா வெளியே சுத்திட்டு இருந்திருக்கான். நான் கவனிக்கவே இல்லை, கழட்டவே இல்லை அவனுக்கு. ஓகே பாபா. தங்க பாபா பால் இல்லையாடி. உனக்கு பால் இல்லையாடி தங்கம், குடி கொஞ்சோன்னு கொஞ்சோன்னு குடி. பால் அவனு குடிக்க மாட்டான். குடிக்கிறியா? சரி வேணாமா, சரி வேணாம் விடு. அவன் வாய் வச்சது இவன் குடிக்க மாட்டாரான் அவரு. சரி விடு. உனக்கு அம்மா தனியா பால் தருவாடி, அம்மா தனியா பால் தருவா. சரி வேற பால் குடுக்கணும். ஆனா ஆர்த்தி குடுக்கணும். அதுங்களாம் சூடா ஜிஞ்சின்னு குடிச்சிருக்கு. ஆனா இவன் ஒரு இது பால் தனியா ஆர்த்தி குடுத்தாதான் குடிப்பான்.